இன்னைக்கு வந்துட்டு எப்படி தும்பை இலையில நம்ம கஷாயம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு பார்த்துக்கலாம். மிளகு வந்துட்டு 10 மிளகு இந்த மாதிரி தட்டி வச்சுங்க. இது வந்துட்டு தும்பை இலை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். கற்பூரவள்ளி வந்துட்டு எடுத்து வச்சுங்க. துளசி இவ்வளோ எடுத்து வச்சுங்க. 2 சொம்பு தண்ணி தேவைப்படும், எடுத்து வச்சுங்க. நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்படி வந்துட்டு நம்ம கஷாயம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம 2 சொம்பு தண்ணி ஊற்றணும், ஊற்றிக்கலாம். இப்போ நான் 1 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னொன்று 1 சொம்பு தண்ணி. மிளகு போட்டுக்கலாம். துளசியும் போட்டுங்க, இந்த மாதிரி பிச்சுட்டு போடுங்க. தும்பை இலையும் போடுங்க. போட்டுட்டு கற்பூரவள்ளி எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பிச்சுட்டு போடுங்க. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் நல்லா சின்ன சின்னதாக இப்படி பிச்சுட்டு போடுங்க. போட்டுட்டு ஒரு மூடி வச்சுட்டு மூடிடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ் வந்துட்டு. அப்புறமா ஒரு 1/2 hour கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு 1/2 hour ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கஷாயம் வந்துட்டு நல்லா பாயில் ஆகிருக்கு. இப்போ வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தும்பை இலை கஷாயம் ரெடி.